கைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேக் டயர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். டயர் பார்த்துட்டுருங்க கைஸ். ஆல்ரெடி ஒரு மாடல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாடல் தான் கைஸ், இந்த மாடல். சரி, ஆல்ரெடி யூஸ் பண்ணுற மாடலே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாடல் கேட்டிருக்கேன். இதை எடுத்துகிட்டு வந்துட்டு போயிருக்காங்க, நான் எடுத்துகிட்டு வரல. டயர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150/60 கைஸ். கைஸ் பக்கத்தில் வந்து சரி டயரை கழட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே மெக்கானிக் ஷெட் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டயரை கழட்டிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன் கைஸ். ஏன்னா இப்போ எம்ஆர்எஃப் ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா மேச்சேரியில் தான் இருக்குது. எம்ஆர்எஃப் ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பைக்னால் அவங்களே கழட்டி மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பைக்கு வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக் கிட்ட கொடுத்து தான் கழட்டி மாற்றணும். ஆனால் கரெக்டாக அப்போ தான் மாற்றி கொடுப்பாங்க கைஸ். டயர் கழட்டியாச்சு, பழைய டயர் தான் கைஸ். ஒரு சைடாக ரொம்ப தேஞ்சிருச்சு கைஸ். நானும் மாற்றிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறேன் கைஸ். வர பண்ணேன். ஓகே கைஸ், புது டயர் எடுத்துகிட்டு போகலாம் கைஸ். இதுதான் புது டயர். டயரோட ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4000 வருது கைஸ். 4000 rupees வருது பேக் டயர் கைஸ். KTM Duke 125 பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா 4000 வருது கைஸ். ஓகே கைஸ், இப்போ நம்ம டயரை மாற்றலாம். பாருங்கள், ஒன் சைடாக ஃபுல்லாக தேஞ்சிடுச்சு. ஒரு சைடு கிரிப் இருக்குது, ஒரு சைடு கிரிப் எல்லாம் சுத்தம். இது எவ்வளோண்ணா? அது ஒரு ரோட்டில் மடங்கு, இது ஒரு மடங்கு. அதே ரோட்டில் தான் ஓடுறோம், இதே ரோட்டில் தான். கைஸ் இப்போ டயர் மாற்ற போகிறேன் கைஸ். மிஷினில் தான் டயர் மாற்ற வரும். ஏன்னா மிஷினில் மாற்றினா மட்டும்தான் டயர் வந்து உட்காரும், அதெல்லாம் கரெக்டாக உட்காராது கைஸ். ஓகே, அண்ணா வந்து டயரை கழட்டிகிட்ருக்காரு. புரியல? ஆமாம் ஆமாம், 3 பஞ்சர் இருக்கும். கைஸ் நியூ டயர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் மாட்டியாச்சு கைஸ், பேக் டயர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை கைஸ்.